அருள்மிகு அண்ணன் பெருமாள் திருக்கோயில் திருவெல்லங்குளம் அண்ணன் கோயில். மூலவர் அண்ணன் பெருமாள் சீனிவாசன் கண்ணன் நாராயணன். தாயார் அலர்மேல் மங்கை. உற்சவர் சீனிவாசன். கோலம் நின்ற திசை கிழக்கு. விமானம் தத்வத் யோதக விமானம். தீர்த்தம் திருவெல்லக்குளம். மங்களாசாசனம் திருமங்கையாழ்வார். நாமாவளி ஸ்ரீ பூவார் திருமகள் நாச்சியார் சமேத ஸ்ரீ கண்ண நாராயணாய நமக. ஊர் அண்ணன் கோயில். தல வரலாறு வைகுண்ட வாசனான இறைவன் நாராயணன் சீனிவாசனாக திரு அவதாரம் செய்த திருமலையைப் போலவே தென்னகத்திலும் இரு ஆலயங்களில் குடிகொண்டுள்ளார். திருவிண்ணகரம் உப்பிலியப்பன் மற்றும் திருவெல்லங்குளம் அண்ணன் பெருமாள் கோயில் ஆகியோர் ஆவர். திருமங்கையாழ்வார் இத்தல இறைவனை அண்ணா என்று பாடியுள்ளமையால் இத்தல இறைவனுக்கு அண்ணன் பெருமாள் என்பது திருநாமம் ஆகும். ஆயினும் அக்காலத்தில் சீனிவாசன் என்று பெயர் பெற்று விளங்கியதாக தல வரலாறு கூறுகிறது. பாத்ம புராணத்திலும் இத்தலத்தை பற்றிய குறிப்புகள் உள்ளன. அக்காலத்தில் துந்துமாறன் என்ற அரசனுக்கு ஸ்மேதன் என்ற மகன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு 9 வயதில் ஆயுள் முடிவதாக வசிட்ட முனிவர் கணித்தார். அரசன் தன் மகனை காப்பாற்ற முனிவரிடம் கேட்டார். அதற்கு முனிவர் பெருமாளை வேண்டி தவமிருந்தால் பூவுலகை காக்கும் இறைவன் உன் மகனையும் காத்தருள்வார் என்றார். முனிவர் கூறியபடி ஸ்வேதன் இங்குள்ள புட்கரணியில் நீராடி தவமிருந்தான். அவனது தவத்திற்கு மனமிறங்கிய இறைவன் பேரின்ப கடலான முக்தியை தந்தருளினார். வைணவ தலங்களில் இத்தலம் யமபயம் நீக்கும் தலமாக விளங்குகிறது. அருள்மிகு அண்ணன் பெருமாள் மூலவர். சிறப்புகள்: திருமங்கையாழ்வார் அண்ணா என்று பாடியதால் அண்ணன் கோவில் என்ற பெயர் பெற்ற திவ்ய தேசம். திருமகள் தாயார் அலர்மேல் மங்கை என்ற திருநாமத்தில் காட்சி தரும் திவ்ய தேசம். திருமங்கை ஆழ்வார் பாசுரம் பாடியருளிய திவ்ய தேசம். அருள்மிகு அண்ணன் பெருமாள் திருவடிகளே சரணம். அருள்மிகு அலர்மேல் மங்கை தாயார் திருவடிகளே சரணம். திருவிழாக்கள்: வைகாசி வசந்த உற்சவம். புரட்டாசி நவராத்திரி பிரம்மோற்சவம் 9 நாட்கள். தை திருநாங்கூர் 11 கருட சேவை. மேலும் தங்குமிடம், தரிசன நேரம், முகவரி, போக்குவரத்து வசதி போன்ற தகவல்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.